இது பார்த்தீங்கன்னா மதுரையில் வந்து ரொம்பவுமே ஃபேமஸானது. நீங்கள் மதுரையில் வந்து தள்ளு வண்டியில் எங்கேனாலும் இந்த பூரி வந்து வாங்கலாம். ரொம்பவுமே டேஸ்ட்டாக இருக்கும், உடம்புக்கு நல்லது. மெயின் என்னன்னு பார்த்தீங்கன்னா இதில் வந்து நம்ம முருங்கைக்கீரை, மிளகு வந்து நம்ம முழுசாக சேர்த்து அரைச்சி பச்சரிசி மாவில் போட்டு பிசைஞ்சு இந்த மாதிரி கொடுத்தோம்னா குழந்தைகளுக்கு ரொம்ப பிடிக்கும். சளியெல்லாம் பிடிச்சிருந்துச்சுன்னா நல்லாவே கிளியர் ஆயிரும். இது உடம்புக்கு ரொம்ப நல்லது. இதே மாதிரி நீங்களும் குழந்தைகளுக்கு செஞ்சு கொடுங்க. கீரை வடைக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அரிசி மாவு எடுத்துக்கோங்க உங்களுக்கு தேவையான அளவு, சோடாப்பு, மிளகு, சீரகம், பெருங்காயத்தூள், முருங்கைக்கீரை இதெல்லாம் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம மிக்சியில் அரைக்க வேண்டியது என்னென்ன பொருள்னு பார்த்தீங்கன்னா, முருங்கைக்கீரை எடுத்து போட்டுக்கோங்க. அதோடு சேர்த்து உங்களுக்கு காரத்துக்கு தேவையான அளவுக்கு மிளகு, சீரகம் இதெல்லாம் சேர்த்து நல்லா மையாக அரைச்சிக்கோங்க. இப்போ மாவு பசையலாம். நம்ம அரைச்ச விழுதை சேர்த்துக்கோங்க. அதோடு சேர்த்து அரிசி மாவு, பெருங்காயத்தூள், சோடாப்பு, தேவையான அளவு உப்பு இதெல்லாம் சேர்த்து கையில் ஒட்டாத பதத்துக்கு, ரொம்ப தண்ணியாக இல்லாமல் நல்லா கெட்டியாக வடை போடுற அளவுக்கு நம்ம மாவை பிசையணும். இதே மாதிரி நீங்கள் பால் கவரோ இல்லைன்னா இலையிலையும் இந்த மாதிரி ரவுண்டாக தட்டி எண்ணெயில் பொரிக்கணும். ரவுண்டாக தட்டுறப்ப பார்த்திங்கன்னா ரொம்ப லேசாகவும் இல்லாமல் ரொம்ப தடிமனாகவும் இல்லாமல் மீடியமாக தட்டணும். கீரை வடை பார்த்தீங்கன்னா ரெடி ஆயிடுச்சு. பொசு பொசுன்னு ரெடி ஆயிடுச்சு. பார்க்குறக்கே நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது. எடி பூரி மாதிரி இருக்குதா? இப்போ நம்ம இதை சாப்பிட்டு பார்க்கலாம். கேப் இருக்குது பாருங்கள், லேயராக நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. நம்ம இந்த முருங்கைக்கீரை போட்ட இந்த வாசனை எதுவுமே இல்லை, குழந்தைகளுக்குமே தெரியாது. நம்ம அந்த கீரை போட்டது அந்த மிளகோட வாசம் வந்து இந்த தொண்டையில் அப்படியே தெரியுது. நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.